குட்டி ஜீவி அப்பா இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காது லைஃப்ல கிடைக்காதா எடுத்துட்டியாடா எடுத்துட்டு இருக்க வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் ஐயோ மம்மிட்ட குடு அட சகப்பா இருக்குடா மார்னிங் இதுல வச்சிருக்கேன் ஜூம்ல இருக்கு மம்மி ஜூம் பண்ணிக்கோங்க வேணும் இப்படி அப்படியே நடுவுல வச்சிட்டு கூட்டிட்டு இந்த கலர் பாத்துக்கோ முன்னாடி பாத்துக்கோ ஜீவி பாத்துக்கோ ஒரு யானை அந்த எவ்வளவு பிங்கா இருக்கு பாருங்க ஒரு யானை ரொம்ப அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுங்க அங்க பாருங்க சைடுல அதான் நான் பார்த்தேன் வெயிட் பாப்பா கோ பாப்பா பாவல கோ பேக் பாப்பா இந்த சீன் நம்ம பார்த்ததே இல்லடா நானே இவ்வளவு காடு சுத்தி இருக்கிறேன் சோ பயந்துட்டேன் அதான் பின்னாடி ஒரு வண்டி வருது அங்க எப்போ பிறந்ததா ஒரு 5 or 6 days இருக்கும் ரீ சேர்த்துட்டாங்க பாருங்க ரீ எல்லாமே சேர்ந்துட்டாங்க எங்க வராங்க இப்படி நீ அங்க வீடியோ எடுங்க நீ இப்ப ஓடி வந்துருச்சுனாப்பா போதுமா வராது குட்டி இருக்குனால இதுல எல்லாம் பழக வராங்களே பைக் எடுத்துட்டு ரீ நல்ல ஒரு சான்ஸ் இல்ல இன்னைக்கு ஒரு வாரம் ஆயிருக்கு குட்டி போட்டு ஆமா அவ்வளவுதான் போனா கடை என்ன நம்ம கூட்டு போறதுன்னு முடிவு போட்டாங்க மம்மி தான் சொன்னா இப்போ ஒரு 4 or 5 days பாவண்டா கொஞ்சம் தூரம் போட்டுப்பா போலாம் அப்படி வரல அப்படில வந்துரும் நினைக்கவே இல்லை